ஹலோ வியூவர்ஸ், இதுதான் என்னோடய RX135. ஸோ இது தான் நம்ம ரீஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து RX கண்டென்ட் இருக்குது. ஸோ நம்ம அடுத்து ரீஸ்டோர் பண்ணும்போது RX135ங்கிறத மாற்றிடலாம். ஸோ இதில் என்னென்னா இப்போதைக்கு செயின் கவரும் சாரீ கார்டு மட்டும் நியூவாக சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். ஸோ மற்றதெல்லாம் என்ன பண்ணால் அடுத்து தான் நம்ம ரீஸ்டோர் பண்ணும்போது மற்ற பொருள்லாம் மாற்றிக்கலாம். ஸோ அதோட பார்ட்ஸ் எல்லாமே நான் வாங்கி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த பார்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்ம இப்போ இதோட சவுண்டை பார்க்கலாம். ஸோ நான் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இதோட சவுண்டை உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம ரீஸ்டோர் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்க பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சுருக்கிறோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மேக்ஸிமம் பொருட்கள் எல்லாமே இல்லைன்னா ஒரிஜினலே வாங்கியாச்சு. ஸோ Yamahaவோட ஒரிஜினல் ப்ராடக்ட். இப்போது ரிம்மு பார்த்தீங்கன்னா 2 வீலுக்குமே ரிம்மு வாங்கியாச்சு. ஸோ Yamahaவோட ரிம்மு. ஸோ இது 590 வருது. ஸோ ரெண்டுக்குமே என்னது ஒரிஜினல் ரிம்மு வாங்கியாச்சு. ஸோ அதே மாதிரி 2 நியூ டயர்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பேக் மக்காடு. ஸோ Yamahaவோட பேக் மக்காடு. ஸோ இதில் ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ நம்ம கடையில் வாங்கினா 95 rupees தான் போடுறாங்க பேக் மக்காடு. ஸோ இது எல்லாமே எம்பலம். ஸோ இது என்னென்னா டேங்கில் உள்ள Yamaha லோகோ, இது ஃப்ரண்டில் உள்ள Yamaha, இது RX135 சைட் பாக்ஸில் இருக்கலாம், அந்த சைட் பாக்ஸில் உள்ளது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஸ்டிக்கர்ஸ் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்ஜினில் உள்ள ஸ்டிக்கர். ஸோ இது வந்து Yamahaவோட ப்ராடக்ட் கிடைக்கல. ஸோ அதனால் இது வந்து வேறு ஸ்டிக்கர் வாங்கியிருக்கிறேன். ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா Yamahaவோட கிக்கர். ஸோ இதுவுமே எனது ஓஇ ப்ராடக்ட் தான். ஸோ கிக்கர் 376 வருது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேறு என்னது, ஸோ இது இன்ஜினுக்குள்ளே போல்டு எல்லாமே. ஸோ இன்ஜினோட போல்டு, இது Yamahaவோட சைடு கவர். ஸோ இது என்னென்னா 79 rupees வருது. ஸோ அதே மாதிரி எல்லா ஃபுட் ரெஸ்ட்டும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கோட ஃபுட் ரெஸ்ட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஏர் ஃபில்ட்ரு. ஸோ Yamahaவோட ஒரிஜினல் ஏர் ஃபில்ட்ரு வாங்கியாச்சு. ஸோ இது என்னென்னா மட் ஃப்ளப், ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா டூல் பாக்ஸ். ஸோ டூல் பாக்ஸ் வந்து Yamahaவோட பிராண்டே கிடைக்கல. ஸோ அதனால் வேறு பிராண்ட் வாங்கியிருக்கோம். இது சுவிட்சு. ஸோ Yamahaவோட சுவிட்சு கிடையாது, ஒரிஜினல் சுவிட்சு கிடைக்கல. ஸோ அதனால் வேறு பிராண்ட் வாங்கியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இது இண்டிகேட்டர். ஸோ இது வந்து 2T ஆயில் இருக்கும் தெரியுமா, 2T ஆயில் டேங்க். ஸோ சைடில் உள்ள 2T ஆயில் டேங்க். ஸோ இதோட ரேட் பார்த்திங்கன்னா 300 rupees வருது. ஸோ Yamahaவோட ப்ராடக்ட் தான். ஸோ இது எவ்வளோ வருதுன்னா 300 rupees வருது. ஸோ அதே மாதிரி இது என்னதுன்னா மக்காடு, இது இண்டிகேட்டர். ஸோ இண்டிகேட்டர் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு இண்டிகேட்டர் 100 rupees வருது. ஸோ 2 இண்டிகேட்டர்னால் 200 rupees வருது. ஸோ இது வந்து பைலட் லைட். ஸோ முன்னாடி இப்போ ஸ்பீடோமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பைலட் லைட்டு. ஸோ இதுவுமே ஓஇ ப்ராடக்ட் தான். ஸோ Yamahaவோட ஒரிஜினல் ப்ராடக்ட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்திங்கன்னா 153 வருது. ஸோ அது போக இது வந்து பின்னாடி உள்ள மக்காடு. ஸோ இது வந்து Yamahaவோட பிராண்ட் கிடையாது, நம்ம அடுத்து வேறு இருந்து பிராண்டு. ஸோ இது வந்து பின்னாடி ஒரு 750 வருது பின்னாடி உள்ள மக்காடு. ஸோ இந்த பிளாஸ்டிக் வந்து இன்னர் மக்காடு. நான் அப்ளை சொன்ன மாதிரி தான் இது வந்து இன்னர் மக்காடு. ஸோ அது போக இது என்னென்னா பெட்ரோல் ஓப்பனரு. ஸோ அதே மாதிரி நம்ம என்னது இந்த பிரேக்கில் உள்ள கவரு, ஸோ பிரேக் லீவரு, இது என்னன்னா ஃபோக்ஸ். ஸோ 2 வீலுக்கும் தனித்தனியாக ஃபோக்ஸ் வாங்கியாச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிளச்சு இதெல்லாம் இருக்கலாம், அதுக்கூடிய லீவரும் வாங்கியாச்சு. கிளச் லீவர் அண்டு பிரேக் லீவர் மாட்டிட்டு போகலாம் நம்ம, அதோட இது வாங்கியாச்சு. ஸோ அது போக பார்த்திங்கன்னா வேறு நல்லா இருக்குன்னா இது வந்து சைடு பாக்ஸு. ஸோ சைடு பாக்ஸ் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் அப்படி தான் இருக்குது. ஸோ இது வந்து பிளெயினாக தான் வந்திருக்கு. இதில் தான் நம்ம என்ன கலர் பெயிண்ட் அடிக்கிற போகிறோமோ அதுக்கு தகுந்தாப்பில் என்னது நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த வெறும் ஒயிட்டாக தான் இருக்குது. ஸோ நம்ம இதில் என்ன பண்ணிக்கலாம்னா என்ன கலர் நம்ம பெயிண்ட் அடிக்க போகிறோமோ அந்த பெயிண்ட்டுக்கு தகுந்தாப்பில் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா வண்டி ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணி பெயிண்ட் அடிக்க விட போகிறேன். பெயிண்ட் அடித்து ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வண்டியோட எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ரேட்டு ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா சைடில் உள்ள பிளேட் உடஞ்சிருந்தது.
ஸோ அதுவும் என்னது ஓயிலே நான் இது வாங்கிட்டேன். சைடு ஃப்ரண்ட்டில் வந்து பிரேக்லாம் கனெக்ட் ஆகிருக்கும்ல அந்த ஃப்ளைட். ஸோ அதுவும் என்னதுன்னா ஓய் ப்ராடக்டாகவே வாங்கியாச்சு. ஸோ மேக்ஸிமம் Yamaha பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட்டே கிடைக்குது. ஸோ நானுமே வண்டி வாங்கின புதுசில் ஒரிஜினலாக கிடைக்காதுன்னு நினச்சேன். பட் எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட் கிடைக்குது. ஸோ சின்ன சின்ன பொருட்கள் ஒரிஜினல் கிடைக்கல. ஸோ அதுக்குமே ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் எல்லாமே என்னது நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிது. ஸோ அதனால் எந்த பொருளுமே கிடைக்காம இல்லை. ஸோ அதனால் நீங்கள் எந்த பொருளாலுமே என்னது ஈஸியாக நீங்கள் மார்க்கெட்டில் வாங்க முடியும். தேங்க்யூ வியூவர்ஸ்.